காற்றே வா, உன்னை பாடாமல் இருக்க முடியாது. ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய், பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய், புல்லாங்குழலில் புகுந்தால் இசையாகி விடுகிறாய், எங்களிடம் வந்தால் மட்டுமே அழுக்காகி விடுகிறாய். மரங்களின் ஊமை நாவுகள் உன்னிடம் மட்டுமே பேசுகின்றன. கடல் அலைகள் உன்னோடு மட்டுமே குதித்து கும்மாளமிடுகின்றன. வயலின் பச்சை பயிர்கள் நீ வந்தால் மட்டுமே ஆனந்த நடனம் ஆடுகின்றன. நீ என்ன குதூகலமா, கொண்டாட்டமா, கோலாகலமா? நெடுநாட்களாகவே எனக்கொரு சந்தேகம். விளக்குகளிலிருந்து பறிக்கும் சுடர்களை, பூக்களிலிருந்து திருடும் நறுமணத்தை, வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய்?